ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு என்கே பேர்ட் ஃபார்ம். அதாவது நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, அது நம்ம வளர்த்துற பஜ்ஜீஸோட ஏஜ், அதாவது எப்படிலாம் நம்ம ஏஜ் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதே வீட்லேயே நம்மளோட சிக்க ஆட்ச் ஆகிலாம் வந்துருந்துச்சுன்னா ஏஜ் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஏன்னா சிக்கா இருந்ததுன்னா நம்ம அதோட மந்த்து நம்மளுக்கு தெரியும். அதனால் அதை வச்சு நம்ம ஈஸியாக ப்ரீடிங் போட்டுக்கலாம். அதை நம்ம கடையில் வாங்குறதுக்குலாம் நம்ம கரெக்டாக ஏஜ் தெரியாது. அதனால் தெரியாமல் நம்ம ப்ரீடிங் போட்டோன்னா அது சாகிறதுக்கான வாய்ப்புங்கள்லாம் இருக்குது. அதனால் இப்போ அது எல்லாமே எப்படிலாம் நம்ம ஏஜ் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா 3 ஆப்ஷன்ஸ் காமிக்கும். அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் எப்போல்லாம் வீடியோ போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஒன்று வந்துடும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம 3 இதாக நம்ம பிரிச்சுக்கலாம். சிக்கு, செமி அடல்ட், அப்புறம் அடல்ட், இந்தமாதிரி 3 இதாக நம்ம பிரிச்சுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எப்படி சிக்குக்கு நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது சிக்குக்கு பார்த்தீங்கன்னா மூக்கில் லைட்டாக பிளாக் கலரில் இருக்கும். அந்த மாதிரி இருந்தாவே அது சிக்கு. அப்புறம் மண்டைக்கு மேலே இருக்கிற இந்த லைன்ஸ் பார்த்தீங்கன்னா மூக்குலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் மூக்கு மோஸ்ட்லி பிங்க் கலர்லேயே தான் இருக்கும். நீங்கள் இதெல்லாம் வேண்டாம், ஏன்னா இது செமி அடல்ட்லேயும் இப்படியே தான் இருக்கும். நீங்கள் மூக்கை பார்த்து ஐடென்டிஃபை பண்ணுறது தான் இருக்கிறதுலே நல்ல ஒரு பெஸ்ட்டு டிப்புன்னு நான் சொல்லுவேன். சரி, இப்போ இது சிக்கு. நம்ம அதே செமி அடல்ட்டில் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்துட்டோம்னா, அதாவது சிக்கு 3 மந்த்ஸுக்கு உள்ளே தான் இருக்கும். அதே செமி அடல்ட்னா 3லேருந்து 4 மந்த்ஸுக்கு மேலே இருக்கிறது தான் செமி அடல்ட்டு. இப்போ நீங்கள் இந்த பிக்சரில் பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா செமி அடல்ட்டு. அது மூக்கு பார்த்தீங்கன்னா டார்க் ஆரஞ்சில் இருக்கும். ஒரு நல்ல ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்கும். அப்புறம் மூக்குக்கு மேலே பார்த்தீங்கன்னா பிங்க் கலர்லேயே தான் இருக்கும். அப்புறம் மண்டைக்கு மேலே இருக்கிற லைன் பார்த்தீங்கன்னா அது மூக்குலேருந்து தான் அப்பியர் ஆகும். இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியும். அதே அப்புறம் 3 மந்த்ஸ்க்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த கண்ணுக்கு சுற்றி ஐரஸ் இந்த ஒயிட் கலராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப மைன்யூட்டாக கவனித்தா தான் நம்மளுக்கு தெரியும். அதே சிக்குக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளாக்கில் தான் இருக்கும். அடுத்தது இதோட கழுத்துலலாம் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் டாட்ஸ் இருக்கும். அது சிக்குக்கு மோஸ்ட்லி வராது, செமி அடல்ட்லேயும் வராது. ரொம்ப லைட்டாக தான் வரும். போக போக தான் டார்க் ஆகும். அதே சில செமி அடல்ட்லலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டார்க்காகவே இருக்கும். அதே நம்ம 3 மந்த்ஸ்க்கு மேலே 4லேருந்து மேலே இருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா நம்ம அடல்ட்டுன்னு சொல்லுவோம். இப்போ அந்த அடல்ட்டுங்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா மூக்கு ரொம்ப லைட் கலர் ஆயிரும். நான் ஆரஞ்சுன்னு சொல்லியிருப்பேன். ஆரஞ்சோட கொஞ்சமாக லைட்டாகி கொஞ்சம் ப்ரௌன் ஷேடில் வரும். அப்புறம் மூக்குக்கு மேலே பார்த்தீங்கன்னா மேலாக ஃபீமேலான்னு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு அந்த கலர் வந்துடும். அந்த மண்டைக்கு மேலே இருக்கிற லைன் பார்த்தீங்கன்னா கண்ணிலேருந்து அப்பியராக ஸ்டார்ட் பண்ணிடும். அப்புறம் அதே கண்ணை சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த ஐரஸ் ஒயிட் கலரில் இருக்கிறது நல்லா கிளியராகவே தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த பிளாக் கலர் ஸ்பாட்ஸ் அதுவுமே நல்லாவே நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அப்புறம் அந்த அடல்ட்லலாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு வால் இருக்கிற எல்லாமே பின்னாடி பெருசாயிரும். இது பார்த்தீங்கன்னா இந்த மூக்கு நம்ம சொல்லி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரௌனு ஷேடு வந்திருக்கும். இந்த ஆரஞ்சே இல்லாமல் வந்திருக்கும். அப்புறம் இதோட பார்த்தீங்கன்னா ஏதோ ஃபீமேலுக்கு போய் ஊட்டி விட்றப்போ இல்லை அந்த மாதிரி ஏதோ ஒரு பண்ணுறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அதாவது அதுக்கு கண்ணு பிளாக் கலர் அப்படியே உள்ளே போய் ஒயிட் அதிகமாக வர மாதிரி அப்படியே வந்துடும். அப்புறம் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடல்ட்டுக்கு கண்டுபிடிக்கலாம். இருக்கிறதுலே ஈஸியானது பார்த்தீங்கன்னா அடல்ட்டு தான். அதேமாரி நீங்கள் எப்பவுமே ப்ரீடிங் போடுறப்போ செமி அடல்ட்டாகவே வாங்கி போடுங்க. ஏன்னா அடல்ட்டில் இருந்தால் கடையில் எல்லாமே கொஞ்சம் வயசான இதெல்லாம் கொடுத்துருவாங்க. அதனால் இறக்கறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ ஸ்டாப் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்கிற ஒரு லைக்கை ஒன்று தட்டி விட்ருங்க. அப்புறம் மேலும் உங்களுக்கு ஏதோ டவுட்டில் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் ஏதோ கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் பேர்ட் புதுசாக வாங்கி அவங்களுக்கு ஏஜ் கண்டுபிடிக்க தெரியலனா இது ஷேர் பண்ணுங்கள். இல்லைன்னா ஏதோ ப்ரீடிங்லாம் நடக்கிறப்ப ஏதோ ஒன்று ஆயிரும். அதனால் மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங். உங்களை நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அப்புறம் அடுத்ததில் உங்களுக்கு என்ன மாதிரிலாம் வீடியோஸ் வேணும்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு ஏதோ ஒன்று போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங். உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பை பை.